ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கல்பனாஸ் கைமணம். இன்னைக்கு நம்ம சேனலில் நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஹெல்த்தியான ரசம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஓம ரசம் எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா, இதை நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட இம்யூனிட்டி நல்லா இன்க்ரீஸ் பண்ணும். சளி இருமல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ரசம் ரொம்பவே நல்லாயிருக்கும் ரெகுலராக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா. இப்போ வாங்க இந்த ஓம ரசம் நம்ம எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். சின்னதாக ஒரு லெமன் சைஸ் புளியை கரைச்சிட்டு இந்த மாதிரி வச்சுருக்கேன். இப்போ இந்த புளி தண்ணியை எடுத்து வச்சிருக்கிற பாத்திரத்தில் விட்டுடலாம். அதுக்கப்புறம் 2 மீடியம் சைஸ் தக்காளி இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. ரசத்துக்கெல்லாம் தக்காளி இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்திங்க அப்படின்னா ரசம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு கொஞ்சம், மஞ்சப்பொடி 1/4 ஸ்பூன், பெருங்காயப்பொடி 1/4 ஸ்பூன் சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் இந்த புளியோட பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். அதே சமயத்தில் நம்ம போட்டிருக்கிற தக்காளியும் நல்லா வெந்துடும். இப்போ ஒரு 5 நிமிஷம் இதை நம்ம கொதிக்க வச்சிடலாம். அப்புறம் இந்த ரசத்துக்கு வறுத்து அரைக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா 2 காஞ்ச மிளகா. நான் எண்ணெயெல்லாம் எதுவுமே சேர்க்கல, வெறும் பாண்லியில் வெறும் ட்ரையாக தான் நம்ம வறுக்க போகிறோம். கொஞ்சமாக கருவேப்பிலை, 1/2 ஸ்பூன் மிளகு, 1/2 ஸ்பூன் சீரகம், 1/2 ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் ஓமம், அப்புறம் 2 ஸ்பூன் துவரம்பருப்பு. இது எல்லாத்தையுமே நல்ல வாசனை வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். இதை கைவிடாம இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டே இருங்க. கேஸை மீடியம் ஃப்ளேமில் வச்சிருங்க. ரொம்ப பாண்லி காஞ்சிடுது அப்படின்னா சிம்மில் வச்சுக்கோங்க. ஓமத்தோட வாசனை பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக வருது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையுமே நல்லா வறுத்தாச்சு. பருப்பெல்லாம் நல்லா வறுபட்டுருக்கு பாருங்க. கருவேப்பிலை எல்லாம் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு வறுபட்டுருக்கு அப்படின்ட்டு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிட்டு இதை வேற ஒரு தட்டில் மாற்றிடலாம். அதுக்கப்புறம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை நல்லா நைஸாக பொடி பண்ணிடலாம். தண்ணி விட்டு அரைக்க வேண்டாம், நார்மல் பொடியாகவே பண்ணிடலாம். இதை ரசத்துக்கு வறுத்து வச்சதை இந்த மாதிரி பொடி பண்ணியாச்சு. எந்த அளவுக்கு நைஸாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக பண்ணிட்டுருங்க. இப்போ இதை இங்கே எடுத்து வச்சிருக்கிற கப்பில் வச்சிடலாம். நம்ம இப்போ பொடி பண்ண பொடி பார்த்தீங்கன்னா ஒரு தடவை ரசம் பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். அதனால இப்போ பொடி பண்ணி வச்சதை எல்லாத்தையுமே நம்ம ரசத்தில் சேர்த்துடலாம். அப்படி ஒருவேளை உங்களுக்கு இந்த பொடி ரசத்துக்கு ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இதில் பாதி மட்டும் போட்டுக்கோங்க. மிச்சம் பாதி எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட் டைம் நம்ம ரசம் பண்ணும்போது கூட நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். எத்தனை மாதம் வச்சுருந்தாலும் இது கெட்டு போகாது. இப்போ இதை நம்ம ரசத்தில் சேர்த்துடலாம். இதை புளித்தண்ணி நல்லா கொதிச்சிருக்கு. தக்காளி பழமெல்லாம் நல்லா வெந்திருக்கு பாருங்க. இப்போது அந்த பொடி பண்ணி வச்சிருக்கிற பொடியை இதில் சேர்த்துடலாம். இந்த ரசத்துக்கு பார்த்தீங்கன்னா பருப்பெல்லாம் எதுவும் கிடையாது. நான் பொடி பண்ணி வச்ச எல்லாத்தையுமே நான் சேர்த்துடுறேன். இதில் சேர்த்துட்டு உங்களுக்கு தேவை அப்படின்னா ஒரு 1/2 டம்ளர்லேருந்து 1 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. பொடி போட்டதுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு 1 டம்ளர் நான் தண்ணி சேர்க்குறேன். இதில் உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணியாக ரசம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துடலாம். இதில் இது சாதத்தில் பிசைஞ்சு தான் சாப்பிடணும் அப்படின்றது இல்லை. இதை நீங்கள் சூப்பாக கூட குடிக்கலாம். இது ஓம ரசம் அவ்வளோ நல்லது உடம்புக்கு. இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். சுற்றி எல்லாம் நுரைச்சி வரும். அப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சுற்றி மஞ்சளாக நல்லா நுரைச்சி வர ஆரம்பிக்குது இல்லையா? இந்த ஸ்டேஜில் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ரசத்துக்கு நம்ம நெய்யில் தாளித்து கொட்டிடலாம். நல்ல வாசனையாகவும் நல்ல டேஸ்டாகவும் இருக்கும். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ ரசத்துக்கு நம்ம தாளித்து கொட்டிடலாம். நெய் ஒரு 1/2 ஸ்பூன் சேர்க்குறேன்.
வந்து கொஞ்சம் சூடான உடனே கடுகு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு, கடுகு வந்து நல்லா வெடிச்சிருக்கு. இப்போ இதை வந்து நம்ம ரசத்தில் கொட்டிடலாம். கடுகை வந்து இதில் கொட்டிடலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸை வந்து எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோட கல்பனாஸ் கைமணம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.